அஞ்சு என்ன அஞ்சு உன் கோழிங்கெல்லாம் குளிச்சுதா ரொம்ப நாள் குளிக்காத மாதிரி இருக்கு ஆமா அஜய் குளிப்பாட்டவே இல்ல ரொம்ப நாள் ஆச்சு தான் எல்லாமே கொஞ்சம் அழுக்கா இருக்கு அப்பா வயல்ல இருந்து வந்த பிறகு அப்பா கிட்ட சொல்லி முதல்ல இதுங்களை குளிக்க வைக்கணும் அஞ்சு நம்ம எல்லாரும் சேர்ந்து கோழிங்களை குளிப்பாட்டலாமா என்ன ஏஞ்சல் சொல்ற நம்ம எப்படி குளிப்பாட்ட முடியும் நம்மலாம் சின்ன பிள்ளைங்க கோழிங்களெல்லாம் தூக்கி குளிப்பாட்ட முடியாது நம்ம என்ன பண்ண போறோம் அஞ்சு நம்ம சின்ன பிள்ளைங்களா இருக்கலாம் ஆனா மெதுவா எடுத்துதானே குளிப்பாட்ட போறோம் எனக்கே ரொம்ப ஆசையா இருக்கு அஞ்சு ஏஞ்சல் வேண்டாம் ஏஞ்சல் அதுங்கெல்லாம் சின்னதா இருக்கு நம்ம எதால செஞ்சு அது செத்து போயிடுச்சுனா அஞ்சு அஞ்சு அங்க பாரு எப்படி பறந்து மேலே வருதுன்னு உன்னோட கோழி குஞ்சுங்க மேலலாம் ஏறி வர ஆரம்பிச்சிருச்சு ஆமா அது எப்பவுமே அப்படிதான் மேலே ஏறி நின்று பேடிக்க பார்த்துக்கிட்டே இருக்கும் அதுவும் இந்த கோழி குஞ்சு தான் இப்படி பண்ணு போ போ உள்ள போ வெளியே வராத உள்ள போ உன்னோட கூண்டுக்குள்ள போ அஞ்சு அஞ்சு ஏஞ்சல் சொல்ற மாதிரி நம்மளே இந்த கோழி குஞ்செல்லாம் குளிப்பாட்டலாம் நீ ഒന്നും பயப்படாத அது ஒண்ணு செத்தலாம் போகாது அது சின்னதா தானே இருக்கு நம்ம மெதுவா எடுத்து மெதுவா குளிப்பாட்டலாம் ഒന്നും பிரச்சனை இல்லை அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அஞ்சு நீ சொல்றது தான் கரெக்டு நம்பி நீ கோழி குஞ்செல்லாம் கொடுக்காத

அஞ்சு இந்த ப்ரவுன் கலர் கோழி பாருன் ஒரு இடத்துல நிற்கவே மாட்டேங்குது இப்போ இந்த க்ரீனும் அதே மாதிரி பண்ணுது எல்லாமே வெளியே போதுங்க அதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் குளிக்க வைங்கப்பா ஃபஸ்ட்டு இந்த ப்ரௌன் கலர் கோழியை தான் குளிக்க வைக்கணும் இதுதான் வந்து ஒரு இடத்துல நிற்கவே நிற்காது நல்லா தேய்ச்சி குளிப்பாட்டணும் ஏஞ்சல் ரொம்ப வேகமாக தேய்க்காத மெதுவாக தேய்ச்சி விடாது பாவம் அதுக்கு வலிக்கும் மெதுவாக தான் தேய்க்கிறேன் அஞ்சு அஜய் அந்த பிங்க் கலர் கோடியை என்கிட்ட கூட நான் குளிப்பாட்டுறேன் ப்ளீஸ் ப்ளீஸ் கோழிலையும் பிங்க் கலரா சரி இந்த குளிப்பாட்டு கோழி பறந்தெல்லாம் போகாத உனக்கு மெதுவா நான் குளிப்பாட்டுவேன் நீ பத்திரமா இருப்ப பாரு ஒரு அக்கையை கூட நான் பிடிக்கவே இல்லை எவ்வளவு மெதுவா குளிப்பாட்டுற பாத்தியா நான் இந்த எல்லோ கலர் குளிப்பாட்டுறேன் வாவ் ரொம்ப சூப்பரா இருக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு எவ்வளவு சாஃப்டா இருக்கு இந்த கோழி சின்னதா இருக்குல்ல காலெல்லாம் நல்லா குளிப்பாட்டணும் அவ்வளோதான் கூன்ல விட்டுடுறேன் சரி நான் இந்த ஆரஞ்சை குளிப்பாட்டுறேன் பாருங்க எவ்வளோ அழகா மெதுவாக படுத்துருக்குன்னு இந்த நல்லா குழி எவ்வளோ அழுக்கா இருந்த வாயெல்லாம் கூட நல்லா தேய்ச்சி குளிப்பாட்டணும்ப்பா நல்லா குளிச்சுட்டேன் போய் இந்த கூண்டில் போய் விளையாடு அடுத்து இந்த கிரீன் எங்க அப்பா உள்ள போய் எங்கேயோ ஒளிஞ்சிக்கிட்டு இருக்க இரு இரு உன்னையும் நல்லா குளிப்பாட்டணும் மெதுவாக குளிப்பாட்டுறேன் பயப்படாத உன்னோட வாயும் கிளீன் பண்ணணும் போய் விளையாடு போ அப்பா

விளையாடிட்டு இருக்கு அழகா இருக்கு பாரு முன்ன எவ்வளோ அழுக்கா இருந்தது இப்போ நல்லா கிளீன் ஆயிடுச்சு ஆமா அஞ்சு ஏஞ்சல் சொல்ற மாதிரி கோழிங்கள்லாம் நல்லா கிளீன் ஆயிடுச்சு அதுங்களே அதுங்க சுத்தம் பண்ணிக்குது நல்லா வெயிலா இருக்குல்ல கண்டிப்பா கொஞ்ச நேரத்துல அதுக்கு ஈரெல்லாம் காஞ்சிரும் இங்க பாரு எவ்வளவு அழகா ஊட்டி விட்டுட்டு அதுங்க எப்பவுமே அப்படிதான் சென்னி ஊட்டி விட்டுட்டே இருக்கும் ஏதாவது அரிசி போட்டா கூட ஒண்ணுக்கு ஒண்ணு ஊட்டி விடும் நம்ம நாலு பேர் மாதிரியும் அதுங்க எப்பவுமே ஒற்றுமையா தான் இருக்கும்